அவர்கள் மொத்தம் 7 பேர். ஒவ்வொருவரும் தீவிர மன்னராட்சி ஆதரவாளர்கள். ஆகவே தீவிர நெப்போலியன் எதிர்ப்பாளர்கள். நெப்போலியன் ஆட்சிக்கு வரும் வரை மீண்டும் போர்பன் வம்சத்து ஆட்சியை பிரான்சில் மலர செய்துவிட முடியும் என்று அவர்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது. ஆனால் சர்வ அதிகாரங்களுடன் நெப்போலியன் முதல் குடிமகனாக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ஊசி முனையளவு புரட்சி கூட பிரான்சில் வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. ஆகவே அவர்கள் நெப்போலியனை தீர்த்து கட்ட திட்டமிட்டார்கள். என் நேரமும் பாதுகாவலர்களோடு சுற்றுகிற நெப்போலியனை நேரில் சந்தித்து கத்தியால் குத்துவதோ துப்பாக்கியால் சுடுவதோ சாத்தியமில்லை. ஒருவேளை அப்படி அசட்டுத்தனமாக ஏதேனும் செய்து மாட்டிக்கொண்டு விட்டால் உடனடி மோட்சம்தான். ஆகவே நெப்போலியன் போகிற பாதையில் வெடிமருந்து வைத்து அவரை கொன்று விடலாம் என்று இவர்கள் முடிவெடுத்தார்கள். எங்கே, எப்போது, எப்படி என்று தீவிர ஆலோசனைகள் நடந்தன. நெப்போலியன் கலைகளின் காதலர். இராணுவமும் அரசியலும் நிர்வாகமும் தந்த மன அழுத்தத்தை நாடகம், இசை நிகழ்ச்சிகளை பார்த்து லேசாகிக் கொள்வது அவருடைய வழக்கம். கலை அரங்குகளில் அவரை அடிக்கடி பார்க்கலாம். மன அமைதிக்காக நாடகம் பார்க்க போகிற ஒருவர் அந்த நேரத்தில் தன் மீது கொலை முயற்சி நடக்கும் என்று நிச்சயமாக எதிர்பார்க்க மாட்டார். ஆகவே அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தாக்குவது என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். நெப்போலியன் மாளிகை எங்கே இருக்கிறது? அவர் அடிக்கடி எந்த அரங்கத்துக்கு போகிறார்? எந்த வழியாக போகிறார்? எந்த நேரத்தில் போகிறார்? அந்த நேரத்தில் அவரோடு யாரெல்லாம் இருப்பார்கள்? வீட்டிலிருந்து அரங்கத்துக்கு எவ்வளவு நேரமாகும்? அந்த பாதையில் பாதுகாப்பு குறைவான, யாருக்கும் சந்தேகம் வராத வழி எது? திகுதிகுவென திட்டம் தீட்டி அதற்கான நடை குறித்தார்கள். அந்த சுபதினத்தில் வெடிமருந்து நிரம்பிய ஒரு வண்டி நெப்போலியன் செல்லும் வழியில் நிறுத்தி வைக்கப்பட்டது. நெப்போலியன் எப்போது அந்த பக்கம் வருகிறார் என்ற சைகை காட்டுவதற்கு ஒருவர், வெடிமருந்தை பற்ற வைத்துவிட்டு ஓடுவதற்கு இன்னொருத்தர் என்று பிரித்து கொண்டு தயாராக காத்திருந்தார்கள். அவர்களுடைய நல்ல நேரம். நெப்போலியன் என்று மிகவும் களைப்பாக இருந்தார். ஆகவே வழக்கமான எச்சரிக்கை உணர்வு கூட அவரிடமில்லை. வண்டியில் ஏறி உட்கார்ந்ததும் நன்றாக தூங்கிவிட்டார். ஆனால் சதி கும்பலில் நெப்போலியனின் வருகையை கவனித்து அறிவிக்க வேண்டியவர் சில நிமிடம் பிசைவிட்டார். இதனால் சரியான நேரத்தில் வெடிமருந்தை பற்ற வைக்க முடியாமல் போனது. விளைவு, நெப்போலியனின் வண்டி அந்த இடத்தை கடந்து சென்ற பிறகுதான் குண்டு வெடித்தது. அங்கே இருந்த அப்பாவி மக்கள் பலர் இறந்து போனார்கள். பெரிய அளவில் காயமடைந்தார்கள். நெப்போலியனுக்கு உடம்பில் சின்ன குரல் கூட ஏற்படவில்லை. ஆனால் மனதளவில் அவர் விவாகத்தின் போயிருந்தார். உள்நாட்டில் தனக்கு எதிர்ப்பு உண்டு என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் மரணத்துக்கு இத்தனை பக்கத்தில் தன்னை கச்சிதமாக அழைத்துச் செல்லக்கூடிய அளவு புத்திசாலிகள் இருக்கிறார்கள். கச்சிதமாக திட்டம் திட்டி அத்தனை பாதுகாப்பு ஏற்பாடுகளை மீறி குண்டு வெடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டபோது அவருடைய பதற்றம் அதிகரித்தது. 1881ஆம் ஆண்டு இறுதியில் நடைபெற்ற மேற்படி கொலை முயற்சி தொடர்ந்து அதனோடு சம்பந்தப்பட்ட எல்லோரையும் தேடி பிடித்து தண்டிக்க உத்தரவிட்டார் நெப்போலியன். ஒருவர் என்றால் ஒருவர் கூட தப்பிவிடக்கூடாது. நெப்போலியனை கொள்ள முயல்கிறவர்களுக்கும் என்ன பயிற்சி கிடைக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். இனிமேல் ஒரு பயிரனை கனவில் கூட எதிர்க்கக்கூடாது. இதன்படி நெப்போலியனை கொள்ள நினைத்தவர்கள், கொல்லக்கூடியவர்கள், கொல்வதற்கான தூரத்தை சாத்தியமுள்ளவர்கள் என்று எல்லோரையும் பிரெஞ்சு காவல்துறை கைது செய்தது. மன்னராட்சி ஆதரவு, எதிர்ப்புரட்சி நோக்கங்களோடு இருக்கும் எல்லோரும் கடுமையாக தண்டிக்கப்பட்டார்கள். ஆனால் இத்தனைக்கு பிறகும் நெப்போலியன் நினைத்தது போல் அவருடைய எதிரிகள் பயந்து ஒடுங்கிவிடவில்லை. சொல்ல போனால் நெப்போலியனின் தலைமை குடிமகன் பதவி நிரந்தரமாக பிறகுதான் அந்த எதிரிகளுக்கு புது உத்வேகம் வந்தது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலுமாக ஏகப்பட்டவர்கள் நெப்போலியன் உயிருக்கு குறிவைத்து திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார்கள். அடுத்தடுத்து ஏகப்பட்ட கொலை முயற்சிகள். எந்த பக்கம் திரும்பினாலும் யாரேனும் நெப்போலியனை கொல்லப் போகிறோம் என்று உழைத்துக் கொண்டு நின்றார்கள். இந்த கொலை முயற்சிகளில் பெரும்பாலானவை பிரெஞ்சு காவலர்களால் முன்கூடியே கண்டறியப்பட்டு முறியடிக்கப்பட்டுவிட்டது வேறு விஷயம். ஆனால் தன்னை கொள்வதற்கு இத்தனை பேர் ஆவேசத்தோடு முயற்சி செய்கிறார்கள். அவர்களுடைய முயற்சிகளை எத்தனை தூரம் முடக்கினாலும் திரும்ப திரும்ப எழுந்து வந்து கொல்லப்படுகிறார்கள் என்பது நெப்போலியனுக்கு மிகவும் கவலையாக இருந்தது. நெப்போலியன் மீது தொடர்ச்சியாக இத்தனை கொலை முயற்சிகள் நடக்க முக்கியமான காரணம், அப்போது பிரான்சில் நெப்போலியனை தவிர பெயர் சொல்லுமாறு எந்த தலைவரும் உருவாகியிருக்கவில்லை. நெப்போலியனுடன் ஆட்சிக்குழுவில் இடம்பெற்றிருந்த மற்ற 2 தலைவர்களும் கூட சும்மா பேரளவில் தான் ஆட்சியில் இருந்தார்களே தவிர அவர்களுக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. இதனால் நெப்போலியனை கொன்றுவிட்டால் பிரான்ஸ் ஆட்சி தகர்ந்துவிடும் என்பது அவருடைய எதிரிகள் கணக்கு போட்டார்கள். இவர்களுடைய கொலை முயற்சிகளுக்கு சில அக்கம்பக்கத்து நாடுகளின் ஆதரவும் இருந்தது. இந்த சதி திட்டங்களை எப்படி சமாளிப்பதென்று நெப்போலியன் யோசனை ஆழ்ந்த நேரம் இங்கிலாந்து பிரான்ஸ் மீது போர் அறிவித்தது. 1883 ஆமையின் சமாதான ஒப்பந்தத்தை மீறி அவர்கள் பிரான்சுக்கு எதிராக கொடி தூக்கினார்கள். ஐரோப்பாவின் பலம் வாய்ந்த நாடுகளான இங்கிலாந்தும் பிரான்சும் தங்களுக்குள் சண்டை போட்டுக்கொண்டால் மற்றவர்கள் அதை பார்த்து கொண்டு சும்மா உட்கார்ந்திருக்க முடியாது. அவர்களும் ஏதேனும் ஒரு பக்கம் சாய்ந்தே ஆக வேண்டும். இப்படி ஆளாளுக்கு சண்டையில் இறங்கிவிட்டால் அந்த பிரதேசத்தின் அமைதி கெட்டுப்போகும். இதனால் நீங்கள் மீண்டும் சமாதானமாக போய்விடுங்கள் என்று இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் இடையே சமரசம் செய்து வைக்க சிலர் முயன்றார்கள். இரு தரப்பினரின் குறைகளை கேட்டு அதற்கேற்ற மாதிரி நடவடிக்கைகளை சிபாரிசு செய்யப்பட்டன. ஆனால் இங்கிலாந்து முன்வைக்கும் யோசனைகள் பிரான்சுக்கு பிடிக்கவில்லை. பிரான்ஸ் சொல்வது இங்கிலாந்துக்கு பிடிக்கவில்லை. இருவருக்கும் பொதுவாக ஏதேனும் சொன்னால் அது எதிராளிக்கு சாதகமாக இருக்கிறது
என்று சொல்லி இருவருமே மறுத்தார்கள். இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலாந்து பிரான்ஸ் உறவு முறிந்தது. பிரான்சுக்கு எதிரான தனது இராணுவ நடவடிக்கைகளை பகிரங்கமாக நிகழ்ச்சி தொடங்கிய இங்கிலாந்து. இதற்கு பதிலடியாக பிரான்சில் இருக்கும் இங்கிலாந்து குடிமக்களின் பாஸ்போர்ட்டுகளை முடக்கியது நெப்போலியன் அரசு. அவர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட கைதிகளைப் போல்தான் நடத்தப்பட்டார்கள். எப்படி பிரச்சனைகள் புகைந்து கொண்டே இருந்தன. ஆனால் உடனடியாக போர் மூண்டு விடவில்லை. காரணம், அப்படி ஒரு போர் நிகழ்ந்தால் யார் ஜெயிப்பார்கள் என்பது குறித்து இரண்டு நாடுகளுக்குமே லேசான சந்தேகம் இருந்தது. ஆகவே யாரும் ஆபத்தில் வலை சென்று இயங்க விரும்பவில்லை. ஆனால் 2 ஆண்டுகளுக்கு முன் நெப்போலியன் பாடுபட்டு சேர்த்த ஐரோப்பிய அமைதி இப்போது நடுத்தெருவில் நின்று கொண்டிருந்தது. அநேகமாக எல்லா நாடுகளும் நெப்போலியனுக்கு எதிராக ஆயுதம் திரட்ட தொடங்கியிருந்தார்கள். சிலர் பகிரங்கமாக, சிலர் ரகசியமாக. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? என்னுடைய ஆட்சியை மட்டும் சுற்றி இருக்கிறவர்கள் எப்போதும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களே, ஏன்? என்னதான் மெனக்கெட்டாலும் அமைதி 4 நாள் கூட கட்டிக்காக்க முடியவில்லையே, ஏன்? இந்த கேள்விகளை நெப்போலியனே தனக்குள் பலவிதமாக கேட்டுக்கொண்டிருந்தார். நீண்ட யோசனைக்கு பிறகு மற்ற ஐரோப்பிய நாடுகளை அவர்களுடைய வழியில் சென்று தான் நடக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார் அவர். இங்கிலாந்து மற்றவர்களும் என்னை ஏன் எதிர்க்கிறார்கள்? நான் பிரான்சின் ராஜா இல்லை. என்னுடைய இடத்தில் ஒரு 14வது லூயியோ 15ஆம் லூயியோ உட்கார்ந்திருந்தால் அப்போது இப்படி வாழாட்டுவார்களா? மாட்டார்கள். சரி போகிறது, உங்களுக்கு கிரீடம் சூட்டிய அரசு தானே வேண்டும், நானே கிரீடம் சூட்டி கொண்டு வருகிறேன் என்று முடிவெடுத்தார் நெப்போலியன். அரசராக இல்லை, பேரரசராக, சக்கரவர்த்தியாக. சரித்திரத்தின் மிக வினோதமான நகைமுறையானது. மன்னராட்சி வேண்டாம் என்று வருடக்கணக்காக போராடி ஜெயித்து அதே காரணத்துக்காக ஏகப்பட்ட நாடுகளை பகைத்து கொண்டு ஆட்சி நடத்திய நெப்போலியன் கடைசியில் பிரெஞ்சு சாம்ராஜ்யத்தின் பேரரசராக முடிசூட்ட முடிவெடுத்தார். பிரான்ஸ் என்றால் அது ஒரு தேசத்தை மட்டும்தான் கூறியது. பிரெஞ்சு பேரரசு என்று சொல்லிக்கொண்டால் ஐரோப்பாவில் நெப்போலியன் ஆதிக்கம் செலுத்திய சகல பதிவுகளுக்கும் அவர்தான் மகாராஜா என்ற அர்த்தம். நெப்போலியனுக்கு திடுதிப்பென்று இப்படி மகாராஜாவாகிற ஆசை வந்ததற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அவற்றுள் ஊகங்கள், வதந்திகள், இன்னும் பிற கச்சடாக்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு பார்த்தால் ஒரு சில விஷயங்களை நிச்சயமாக குறிப்பிட முடிகிறது. முதலாவதாக, என்னதான் நெப்போலியன் வாழ்நாள் முழுக்க தலைமுறை குடிமகனாக இருந்தாலும் அது ஓர் அரசாங்க பொறுப்பு மட்டுமே. அவருக்கு பிறகு வேறொருவர் கைக்கு போய்விடும். நெப்போலியனை கொண்டு விட்டால் பிரான்ஸ் அனாதையாகிவிடும் என்பது எதிரிகளின் கணக்கு. அதை முறியடிப்பதற்கு ஒரே வழி தனக்கு பிறகு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு வம்சத்தை உருவாக்குவதுதான். ஆனால் அதற்கு வெறும் அரசாங்க பதவியெல்லாம் போதாது. நெப்போலியனுக்கு பிறகு அவருடைய வாரிசுகளுக்கும் பென்ஷன் கொடுப்பார்களே தவிர வம்சாவளி பதவியெல்லாம் சாத்தியமே இல்லை. ஆகவே தனக்கு பிறகு தன்னுடைய வம்சம் ஆட்சியில் தொடர வேண்டும். அதற்காக பிரெஞ்சு பேரரசின் சக்கரவர்த்தியாக பட்டம் சூட்டிக்கொள்வதென்று தீர்மானித்தார் நெப்போலியன். பிரெஞ்சு பேரரசராக பட்டம் சூட்டிக்கொள்ள நாள் குறித்தார். இதில் இன்னொரு வேடிக்கை, நெப்போலியன் வம்சம் என்று சொல்லிக் கொள்வதற்கு அப்போது அவருக்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு மகனோ மகளோ கூட இல்லை. அதனால் என்ன, இப்போது குழந்தை இல்லாவிட்டால் என்ன? இனி பிறக்கும் வரப்போகிற இளவரசரை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் இந்த பேரரசரை கவனியுங்கள் என்றார் நெப்போலியன். இதன் மூலம் மற்ற ஐரோப்பிய ராஜாக்களுக்கும் இணையாக தன்னுடைய மதிப்பும் உயர்ந்துவிடும். பிரான்சுக்கும் பிற நாடுகளுக்கும் இடையிலான ராஜ்ய உறவுகள் மேம்படும் என்றெல்லாம் அப்பாவை தன் மகன் நம்பினார். மக்களாட்சி கொள்கைகளை மன்னராக இருந்தும் தன்னால் நிறைவேற்ற முடியும் என்று உறுதியாக நம்பினார் அவர். என்னதான் முழு நிலத்துக்கு வாதங்கள் விளக்கங்கள் அடிக்கிறாலும் கூட நெப்போலியன் பிரெஞ்சு சக்கரவர்த்தியாக தன்னை அறிவித்துக் கொண்டதை நியாயப்படுத்துவது அத்தனை சுலபமில்லை. 1894ஆம் ஆண்டு இறுதியில் நெப்போலியனின் முடிசூட்டு விழாவுக்கான ஏற்பாடுகள் பிரம்மாண்டமான முறையில் தொடங்கின. அரசியலில் மத குருமார்களின் தலையீடு இருக்கக்கூடாது என்று வலியுறுத்திய அதே நெப்போலியன் தன்னுடைய முடிசூட்டு விழாவுக்கு அப்போதைய போப்பாண்டவர் பியஸை அழைத்திருந்தார். அவரும் கலந்து கொண்டார். முடிசூட்டு விழாவுக்கு சற்று முன்னதாக இன்னொரு சுவாரஸ்யமான நாடகம் நடைபெற்றது. என்னதான் பிரெஞ்சு அரசாங்கம் கத்தோலிக்க குருமார்களின் அதிகாரங்களை பிடுங்கிக் கொண்டிருந்தாலும் அதன் தலைவரான நெப்போலியனுக்கு முடிசூட்டுவதில் போப்பானவருக்கு ஆட்சேபனை இல்லை. சக்கரவர்த்தியின் விஷயத்தில் தான் அவருக்கு கொஞ்சம் தயக்கம். நெப்போலியன் சக்கரவர்த்தியானால் அவருடைய மனைவி ஜோசபினால் சக்கரவர்த்தினி. பிரச்சனை என்னவென்றால் நெப்போலியன் திருமணம் தேவாலயத்தில் முறைப்படி நடைபெறவில்லை. ஆகவே போப்பாண்டவரை பொறுத்தவரை நெப்போலியனுக்கும் ஜோசபினுக்கும் இன்னும் திருமணமே நடக்கவில்லை என்றே அர்த்தம். ஆகவே அவர்கள் இருவரும் புதிதாக திருமணம் செய்து கொண்டால்தான் ஜோசபினுக்கு தன்னால் முடிசூட்ட முடியும் என்று தெரிவித்துவிட்டார் நெப்போ. சரி, அப்போது ஜோசபின் நெப்போலியனின் மனைவியாக அவருடன் தானே வாழ்ந்து கொண்டிருந்தாரா? சின்ன ஃப்ளாஷ்பேக். எகிப்திலிருந்து நெப்போலியன் திரும்பி வந்தபோது அவருடைய வீட்டில் ஜோசபினை காணவில்லை. எங்கோ தூரதேசம் போன கணவன் இப்போதைக்கு திரும்பி வரப்போவதில்லை என்கிற தைரியத்தில் யாரோடும் சுற்ற போய்விட்டார். கோபத்தின் உச்சியில் இனிமேல் தன் மனைவியை இந்த வீட்டினுள் அனுமதிக்கப் போவதில்லை என்று முடிவு கட்டுவிட்டார் நெப்போலியன். ஜோசபினின் பொருள்கள் எல்லாவற்றையும் மூட்டை கட்டி வீட்டுக்கு வெளியே வைத்து விட்டார். அதே நேரம் நெப்போலியன் நாடு திரும்பி விட்டார் என்று கேள்விப்பட்டு பதறி போய் ஓடி வந்தார் ஜோசபின். அங்கே மூடிய கதவு தான் அவரை வரவேற்றது. அவர் எவ்வளவு கெஞ்சிய போதும் நெப்போலியன் மனமிறங்குவதாக இல்லை.
அதன் பிறகு ஜோசஃபினின் பிள்ளைகள்தான் நெப்போலியனிடம் பேசி அவருடைய மனதை மாற்றினார்கள். மீண்டும் ஜோசஃபினை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். வேண்டாம் என்று தூக்கி வீசிய மன்னராட்சியை மறுபடியும் கொண்டு வரப்போகிறோம். அதற்காக இன்னொரு முறை கல்யாணம் செய்து கொள்வதா சிரமம்? நடக்கட்டும் என்று இப்போது உத்தரவு கொடுத்தார் நெப்போலியன். இதையடுத்து நெப்போலியன் ஜோசப் திருமண ஏற்பாடுகள் அவசரமாக தொடங்கப்பட்டன. ராத்திரியோடு ராத்திரியாக ஏதோ கள்ள திருமணம் போல் அவர்கள் இருவருக்கும் மறுபடி கல்யாணம் செய்து வைத்த பிறகுதான் முடிசூட்டு விழாவுக்கு பச்சை சின்னம் கொடுத்தார் போப்பையவர். 1194 டிசம்பர் 2 நெப்போலியன் முடிசூடும் விழாவுக்காக ஃபால்ஸ் நோட்ரு டாம் தேவாலயம் புதுப்பிக்கப்பட்டு பிரமாதமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நகர் முழுவதும் விழா கொண்டாட்டங்கள் தொடங்கியிருந்தன. இராணுவத்தினர், அரசியல் தலைவர்கள், சட்டத்துறை, நிர்வாகத்துறைகளை சேர்ந்தவர்கள், கல்வியாளர்கள், முக்கியமான தொழில்துறை பிரமுகர்கள் என்ற தனித்தனி ஊர்வலங்கள் அனைத்தும் விழா நடைபெறும் தேவாலயத்தை நோக்கி சென்றன. போப்பாண்டவரும் நெப்போலியனின் உறவினர்களும் விசேஷமாக அலங்கரிக்கப்பட்ட மணிகளில் வந்தார்கள். இந்த வரிசையின் இறுதியில் புதிய பேரரசர் நெப்போலியன் வாகனம் கம்பீரமாக வந்து கொண்டிருந்தது. நெப்போலியன் பிரெஞ்சு சக்கரவர்த்தியாக முடிசூட்டு கொண்ட வண்ணமயமான அற்புதமான நுணுக்கமான ஓவியங்களின் மூலம் பிரெஞ்சு கலைஞர்கள் எக்கச்சக்கமாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஓவியங்களில் எவையெல்லாம் உண்மை, எவையெல்லாம் நெப்போலியன் புகழ் பாடுவதற்காக மேம்படுத்தப்பட்டவை என்று நிச்சயமாக சொல்வதற்கில்லை. தங்கமும் விலை மதிப்பற்ற கற்களும் பதித்த உடையில் நெப்போலியன், அவருக்கு பக்கத்தில் ஜோசஃபின், ஆசிர்வதிக்கும் போப்பாண்டவர், சுற்றிலும் வாழ்கிற பிரெஞ்சு பொதுஜனம் என்று வண்ணமயமான காட்சிகள் பரவசமூட்டுகின்றன. நெப்போலியனையும் ஜோசஃபினையும் போப்பாண்டவர் ஆசீர்வதித்த பிறகு முடிசூட்டும் விழா முறைப்படி தொடங்கியது. போப்பாண்டவருக்கு முன்னால் தலை குனிந்து வணங்குவதை விரும்பாத நெப்போலியன் அவரிடமிருந்து கிரீடத்தை கிட்டத்தட்ட படித்துக் கொண்டதாகவும் தானே தனக்கு முடிசூட்டு கொண்டதாகவும் குறிப்புகள் இருக்கின்றன. முதலாம் நெப்போலியன் 1 என்ற புதிய பெயருடன் சக்கரவர்த்தியாக முடிசூட்டு கொண்ட நெப்போலியன் பிரெஞ்சு மக்களின் சந்தோஷத்துக்காக பொறுப்பேற்பேன், அதற்காக பாடுபடுவேன் என்று உறுதியளித்தார். மக்கள் பெரும் ஆர்வத்தோடு அவரை வாழ்த்தினார்கள். ஆனால் அத்தனை கூட்டத்துக்கு நடுவே முக்கியமான ஒருவர் மட்டும் விடுபட்டிருந்தார். நெப்போலியனின் தாய் லெடீசியா. தன் மகனை சக்கரவர்த்தி என கேட்டு ஈன்ற பொழுதை பிரதிக்க வேண்டிய அவர் வேண்டுமென்றே இந்த முடிசூட்டு விழாவுக்கு வரவில்லை, கலந்து கொள்ள விருப்பமில்லை என்று தெரிவித்து விட்டார். ஏன்? நெப்போலியன் மீது அவருக்கு என்ன திடீர் கோபம்?